எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வெஹிக்கிள் பார்க்க போகிறோன்னா, ரெனால்ட்டில் குவிட் ஃபேஸ் லிஃப்ட் வேரியண்ட் 2021 மாடலுங்க. TNA 25 திருவண்ணாமலை ரெஜிஸ்ட்ரேஷன், பியூர் சில்வர் கலரு. இது பார்த்திங்கன்னா ஒரு 1 இயர் யூஸ்டு வெஹிக்கிள் தான். ஸோ இது வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு 9000 கிலோமீட்டர்ஸ் தான் ரன் ஆகிருக்கு. வெஹிக்கிள் வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் பெயிண்ட்லேயே இருக்குது. எந்த ஒரு ஆக்சிடென்ட் ரீப்ளேஸ்மெண்ட் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ இப்போ இதோட பாடி லைன் பார்க்கலாம். ஸோ பாடி லைன் பார்த்திங்கன்னா ரொம்பவே தெளிவாக இருக்குது. எந்த இடத்துலையும் ஸ்க்ராட்சி டெண்ட் அந்த மாதிரி எதுவுமே கிடையாதுங்க. ரொம்பவே ஒரிஜினாலிட்டியாக இருக்கும் வண்டி. இதோட இன்சைட் கேபின் பார்க்கலாம் இப்போது. ஸோ இன்சைட் பார்த்திங்கன்னா ஒரு 1 இயர் யூஸ்டு கார் தான். ஸோ அப்படியே பிராண்ட் நியூவாக தாங்க இருக்குது. ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ டேஷ்போர்ட்ஸ் பாருங்கள். டேஷ்போர்டு அடிஷ்னலாக வந்து ஆர்ட் லெதர் சீட் கவர்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க. ஃப்ளோர் மேட்ச் இருக்குது, கட் மேட்ச் இருக்குது. ஸோ இன்டீரியர் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. அடிஷ்னல் ஆர்ட் லெதர் சீட் கவர்ஸ் வந்து கம்பெனிலே போட்டிருக்காங்க. ஸோ ரெனால்ட் லோகோவோட இருக்குது. ஸோ ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ரியர் சீட் பாருங்கள். ஸோ ஒரு இதுலேயும் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு லெக் ரூம் இருக்குது. பின்னாடி வந்து ஒரு 3 பேர் ரொம்ப தாராளமாக உட்காரலாங்க. ஸோ நல்ல ஸ்பேசியஸாக இருக்குது. லெக் ரூம் பார்த்திங்கன்னா இவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது உங்களுக்கு. ஸோ கம்ஃபர்டபுளாக தாங்க இருக்குது. வண்டி வந்து பிராண்ட் நியூங்க, புதுசாக அப்படியே இருக்குது. எந்த வேலையுமே கிடையாது வண்டியில். எடுத்து நம்ம பேருக்கு மாற்றிட்டு ஓட்டிகிட்ருக்கலாம். வெறும் 9000 கிலோமீட்டர் தான் ஓட்டியிருக்காங்க. இதுவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி வைஸ் பார்த்திங்கன்னா டியூல் ஏர் பேக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ டியூல் ஏர் பேக்ஸு குவிட் ஃபேஸ் லிஃப்ட்டில் மட்டும்தான் வருது. அது போக பார்த்திங்கன்னா சேஃப்டி வைஸ் உங்களுக்கு ஏபிஎஸும் இருக்குது வித் EBD, ஆன்டிலாக் பிரேக்கிங் சிஸ்டம், டச் ஸ்க்ரீன் வித் நேவிகேஷன் பிளேயர் கொடுத்தாங்க. எல்லாமே இன்பில்ட்டாக வருதுங்க வெஹிக்கிளில். ஸோ ஃபேஸ் லிஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா இன்னொரு அடிஷ்னல் ஆப்ஷன் என்னென்னா, உங்களுக்கு லோகோவில் வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி வந்து ரியர் கேம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துல வந்து ரியர் கேம் வருது. இதோட பூட் ஸ்பேஸ் பார்க்கலாம். ஸோ பூட் ஸ்பேஸும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 250 லிட்டர்ஸ் அந்த மாதிரி நல்ல ஒரு பூட் ஸ்பேஸ் இருக்குங்க. இதுவும் பார்த்திங்கன்னா பின்னாடி வந்து ஃபோல்ட் பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பேண்டபிள் ஆகும். ஸோ நல்ல ஒரு பெரிய பூட் இருக்குது. அது போக உங்களுக்கு ஸ்பேர் வீல் பார்த்திங்கன்னா புதுசாக தாங்க இருக்குது, பிராண்ட் நியூ. ஜாக் வீல்னட் ஸ்பேனர் எல்லாமே இருக்குது. ஸோ எல்லாமே நல்லாயிருக்கு எதுவுமே. இப்போ இதோட இன்சைட் ஃபீச்சர்ஸ் பார்க்கலாம். ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 9300 கிலோமீட்டர்ஸ் ரன் ஆகிருக்குங்க. ஸோ மேனுவல் இக்னிஷன். ஸ்டேரிங் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹேண்ட் வீலும் ஸ்போர்ட்டிவாக இருக்குங்க. ரொம்ப ஸ்போர்ட்டிவான ஹேண்ட் வீல் இருக்குது. அது போக மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் மேனுவலில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஏசி பார்த்திங்கன்னா கீழே மேனுவல் ஏசி இருக்குது. ஸோ மேனுவல் ஏசி, டியூல் ஏர் பேக்ஸ், பேசஞ்சர் சைடு. ஸ்டேரிங்கில் வந்து உங்களுக்கு டிரைவருக்கு வந்து ஸ்டேரிங்கில் கொடுத்துருக்காங்க. அது போக வந்து உங்களுக்கு இன்சைட் லாக் இருக்குங்க. மேனுவலாக நீங்கள் 4 டோர்ஸும் நீங்கள் லாக் பண்ணிக்கலாம். அது போக வந்து பவர் அண்ட் டோஸ் கண்ட்ரோல் இங்கே கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரியர்லி பவர் அண்ட் டோஸ் வருங்க. டாப் அண்ட் மாடல்னால இது வந்து RXT ஆப்ஷனல் வேரியண்ட்டு. ஸோ ஆல்மோஸ்ட் எல்லா ஃபீச்சர்ஸுமே கவர் ஆகிடுதுங்க. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஆக்ஸ் போட்டு, USB போட்டு 12 வோல்ட் பவர் சப்ளை இங்கே கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 1 லிட்டர் 5 ஸ்பீட் கியர் பாக்ஸு, 1000cc இன்ஜினு. இன்னொன்று பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரியர் கேம் வரும். இதுவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்டியரிங் அடாப்டிவ் கண்ட்ரோலோடு இருக்குங்க. டிஸ்பிளே பார்த்திங்கன்னா பெருசாக கொடுத்துருக்காங்க லேட்டஸ்ட்டில் ஃபேஸ் லிஃப்ட் வேரியண்ட்டில், பெரிய டிஸ்பிளே. ஸோ ரியர் கேம் பாருங்கள் எவ்வளோ கிளியராக இருக்குது. ரொம்பவே நல்லா இருக்குங்க அதுவும். ஸோ இந்த 9300 கிலோமீட்டர்ஸ் அப் டு டேட் கம்பெனி ட்ராக் மெயின்டைன் ஆகிருக்கு. வெஹிக்கிள் பார்த்திங்கன்னா இன்னும் அண்டர் வாரண்டியில் தாங்க இருக்குது. இதோட இன்ஜின் சைட் பார்க்கலாம் இப்போது. ஸோ இன்ஜின் சைட் பாருங்கள், 2 கார்னர்ஸுமே ரொம்ப தெளிவாக இருக்குது. எந்த இடத்துல ரெஸ்டிங் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆன்டி ரெஸ்ட் கோட்டிங் வந்து போட்டிருக்காங்க. ஸோ அதனால் கொஞ்சம் டல்லாக இருக்குது. ஒரிஜினாலிட்டி இருக்குங்க. எந்த ஒரு ஆக்சிடென்ட் ரீப்ளேஸ்மெண்ட் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ உள்ளே பார்த்திங்கன்னா எந்த ஆயில் கசிவு அந்த மாதிரி எதுவும் கிடையாது. ரொம்ப தெளிவாக இருக்கும் வண்டி. உங்களுக்கு ABS மாடல் வந்து இந்த இடத்துல வரும், ABS யூனிட் அது. ஸோ எந்த ஒரு ஆக்சிடென்ட் ரீப்ளேஸ்மெண்ட் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ரொம்ப சுத்தமான வண்டி. 1 இயர் யூஸ்டு காருங்க.